ஹாய். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லெட் வாங்கினாங்க. பிக் பாஸ்கெட்டில் ப்ரெட்டு போட்டுருந்தாங்க. எழுந்திரிக்கிறப்பே பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கு மேலே தான் எழுந்திரிச்சாங்க. செம்ம இட்லி சத்தத்தோடு தான் எழுந்திரிச்சாங்க. வந்து பார்த்தா நல்ல மழை. சரி நம்ம மழை அப்படின்னா பஜ்ஜி பக்கோடா சாப்பிட்றதாச்சு. சரி பிளானை மாற்றிட்டேன். என்ன பண்ணேன், முட்டை எப்பயுமே சிட்டுட்டுக்கு வேக வச்சது இருக்கும் இல்லையா, இன்றைக்கி வேக வச்சிருந்தார் அப்படின்னு சொல்லி முட்டை பஜ்ஜி வேணும்னாரு. கூடவே பிரெட் பஜ்ஜி, அதுக்கு நம்ம நார்த் இந்தியன்லலாம் செய்வாங்க இல்லையா, ரெஸ்டாரண்ட்லலாம் கொடுக்குற மாதிரி ஒரு க்ரீன் சட்னி. உருளைக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சது இருந்தது, அதனால ப்ரெட்டுக்குள்ளே அந்த சட்னி அரைச்சதை இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டஃப் பண்ணி ப்ரெட் பஜ்ஜி. இன்னும் காலையிலேருந்து டீ குடிக்கல, நல்லா இஞ்சி போட்டு ஒரு டீ கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி. இன்றைக்கி வந்து பெட்ரூம் கபோர்டெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் சூடு இல்லாமல் இருந்தது, வேர்க்காமல் இருந்ததுன்னா கடகடன்னு எடுத்து அடுக்கிடலாம். இல்லைன்னா உட்காந்து ஒரு 2-3 மணி நேரம் உட்காரணும் அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். அந்த ரூமில் ஏசி கிடையாது, ஃபேன் மட்டும் போட்டால் வேலைக்கு ஆகாது. ஸோ வளன்னு பேசாமல் நம்ம இப்போது ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாமா? நான் வந்து என்ன பண்ணேன், சரி வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் எல்லாம் இது பண்ணிடலாம். ஏன்னா இப்போலாம் மைக் போட்டு பேசுகிறேன், கொஞ்சம் கிளியராக கேட்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாத்தையும் அப்போ தான் போய் ஒன்றா திறந்து எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத எடுத்து வெளியே வச்சுருக்கேன். நான் ஒரு உருளைக்கிழங்கு பெரிய சைஸ் இருந்துச்சு, அதை வந்து மசிச்சு வச்சுருக்கேன். அது மாதிரி முட்டை உரிச்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ மாவுமே இதை போட்டுட்டேன். என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்ட்டு உங்களுக்கு க்ளோஸில் காட்டுறேன். இதையும் கரைச்சி வச்சுட்டு சட்னி முதல்ல அரைக்கணும். அதுக்குமே கூட புதினா மல்லி கழுவி வச்சாச்சு. அதுவும் எப்படியா இருக்குது, ஏற்கனவே நம்ம சேனலில் ரெசிபி இருக்குது, இருந்தாலும் இன்றைக்கி வேணால் டக்குன்னு அதையும் காட்டிடுவேன். ஸோ வாங்க நம்ம இப்போது கடகடன்னு சூப்பராக ஒரு பிரெட் பஜ்ஜியும் டீயும் போடணும். ஓகே, உங்கள் ஏரியாலெலாம் மழை பெஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்லுங்கள். இப்போ உருளைக்கிழங்கு சும்மா தான் மசிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா சட்னி சேர்த்தோம் அப்படின்னா உப்பு கொஞ்சமாக தேவைப்பட்டதுன்னா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா கடலை மாவு 1 கப் எடுத்திருக்கேன். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள், கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன், கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. ஸோ கலர் போடுறவங்க வேணும்னா சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு செய்யறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சிட்டிகை சோடா உப்பு மட்டும் மிக்ஸ் பண்ணணும். அரிசி மாவு வேண்டாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ண வேண்டாம். மொறுன்னு வரும்னு கொஞ்சமாக அரிசி மாவு மிக்ஸ் பண்ணுறோம். நார்த்லலாம் வந்து அரிசி மாவு அவ்வளோவா மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. கடலை மாவையே நல்லா அடித்து பிசைவாங்க, அப்படியே மாவே ஷைனிங் ஆகிடும். அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே ஏரேட்டட் ஆகி புஸ் புஸ்ன்னு வரும். ஸோ நான் இது ப்ரெட்டெல்லாம் இதில் முக்கி போடுறதுக்கு வசதியாக இருக்குமே இந்த மாதிரி குழியாக பிளேட் எடுத்திருக்கேன், கிண்ணம் எடுக்காமல். ஸோ இது தண்ணி சேர்த்துட்டு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி திக்னஸில் கரைச்சாச்சு. இது இருக்கட்டும். சட்னி அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம பஜ்ஜீஸ் போட ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சமாக சட்னிக்கு பொட்டுக்கடலை சேர்க்கணும். ஆக்சுவலாக பொட்டுக்கடலை இல்லைன்னா நம்ம இது வச்சுருக்கோம் தெரியுமா, அது மிக்சரு இல்லைன்னா ஓமப்பொடி, அதெல்லாம் இருந்தால் கூட அதை வச்சியும் சட்னியில் போட்டு செய்வாங்க அவங்க. ஸோ இது 2 எடுத்துக்கலாம். ஸோ 1 கைப்பிடி மல்லி, 1 கைப்பிடி புதினா கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஜீரகம் ஃப்ளேவருக்கு. ஸோ இதுக்கு வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்காக தான் பொட்டுக்கடலை சேர்க்குறோம். இல்லைனா ஓமப்பொடி, கார பூந்தி எதாக இருந்ததுன்னா கூட நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லை தனித்தனியாக இலை திப்பியாக பிரிஞ்சு போகும். அதுக்காக தான் நாட்டில் என்ன பண்ணுவாங்க, இது சேர்ப்பாங்க. மெயினாக அவங்க வந்து ஓமப்பொடி இல்லைன்னா மிக்சர் ஏதாவது வச்சுருந்தாங்க அப்படின்னா அதை வந்து இது கூட சேர்த்து அரைப்பாங்க. சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்ருவோம். இது பிழிஞ்சோம் அப்படின்னா அந்த க்ரீன் கலர் மாறாமல் இருக்கும், இல்லைனா ஒரு மாதிரி பிளாக்காக மாற ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஜூஸ். ட்ரை ஆகிடுச்சு எலுமிச்சம்பழம். கொஞ்சோண்டு சர்க்கரை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சாச்சு, சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். வேணும்னா நீங்கள்
தயிர் கூட இது கூட சேர்த்து கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம் தண்ணிக்கு பதில். ரெஸ்டாரண்ட்டில் கொஞ்சம் லைட் கலராக இருக்கும் பார்த்தீங்களா, சில பேர் வந்து இந்த தந்தூரி பன்னீர் சிக்கனுக்கெல்லாம் வந்து தயிர் கொஞ்சம் அந்த சட்னியில் மிக்ஸ் பண்ணி தருவாங்க. நான் இன்றைக்கி தயிர் மிக்ஸ் பண்ணல, அப்படியே தான் வச்சுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வச்ச உருளைக்கிழங்குல சட்னி கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃபில் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ப்ரெட்டு ஸ்லைஸில் அப்ளை பண்ணோம், அது அப்படியே ப்ரெட்டு ஊறிடும். அதனால் கிழங்குல இது பண்ணிட்டோன்னா அப்படியே ஸ்டஃப் பண்ணிடலாம். தனியாக ஒரு லேயர் சட்னிலாம் நம்ம அதில் போட வேண்டாம். ஸோ நல்லா புதினா ஃப்ளேவரோட உள்ள ஸ்டஃபிங்கோட பஜ்ஜி சூப்பராக இருக்கும். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு 2 பீஸ் சாப்பிட்டோம்னாலே. ஸோ அவ்வளோதான். இதை அந்த பக்கம் எடுத்து வச்சிடுறேன் நான். ஸோ இப்போ இங்கே இடம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா, ஃபில் பண்ணிவிட்டு இந்த டைமில் டீயும் சைடில் வச்சுட்டோன்னா அது பாட்டுக்கு ரெடி ஆகிட்டுருக்கும். நல்லா சிம்மில் வச்சு விட்டுறேன். டீ தூள் கொஞ்சம், இஞ்சி நல்லா ஸ்ட்ராங்காக சர்க்கரையும் சேர்த்து துருவி போட்டுடலாம். வந்து ஃபில் பண்ணிக்கலாம். எண்ணெய் வச்சுருக்கேன், கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு இருக்கட்டும். ஒரு பக்கம் டீக்கும் வச்சுட்டோம். முட்டையை வந்து முழுசாக போட போடுறத பாதியாக கட் பண்ணிட்டு தான் பஜ்ஜியாக போட்டுருங்க. இதில் வந்து இப்போது ஃபில் பண்ணிடலாம் இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை. வேறு எதுவுமே சேர்க்கல, ஜஸ்ட் அந்த அரைச்ச சட்னி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டேங்கன்னா உருளைக்கிழங்கு நிறையா இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு பிரெட் ஆம்லெட் சாப்பிடணும்னு பிளான் போட்டு இன்றைக்கி ப்ரெட் பஜ்ஜி. ஸோ இந்த மாதிரி அப்புறம் அறுப்பு வேக வைக்கிறப்ப உருளைக்கிழங்கு இதெல்லாம் வேக வச்சு எப்பயுமே ஸ்டாக் வச்சுருப்பேன். டக்குன்னு ஏதாவது நைட்டு டைமில் சாதம் இருக்குது, காய் இல்லை அப்படின்னா இந்த உருளைக்கிழங்கு மசாலா போட்டு பண்ணிட்டோம். இல்லைன்னா ஆலு பரோட்டா பண்ணுறதுலையாக இருக்கும். இப்போ வந்து இதை கட் பண்ணிக்கலாம் முக்கி போடுறதுக்கு. பிரெட் கட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த செரேட்டட் நைஃப் வச்சுருக்கேன். அதை வச்சு நீங்கள் வந்து ஃபுல்லாக போட்டுட்டு கூட அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம். நான் வந்து 4ஆக கட் பண்ணுறேன். 2ஆக கட் பண்ணாலும் கூட நல்லா தான் இருக்கும். ஸோ நம்ம 4ஆக கட் பண்ணி பிக் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் கூட அந்த பக்கம் வச்சுட்டு வந்துடுறேன். கொஞ்சம் ஃபுல்லாக்கினேன், எண்ணெய் நல்லாவே சூடாகட்டும். இந்த மாதிரி முட்டையும் கட் பண்ணிக்கலாம். 2 கட் பண்ணிக்கிறேன். வேணும்னா இது மேலே லைட்டாக உப்பு மிளகாத்தூள் வேணால் தூவிக்கலாம். தூவிட்டு இதில் முக்கி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம இன்னும் சோடா உப்பு மிக்ஸ் பண்ணல. முதல்ல முட்டை போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்புறம் ப்ரெட்டு போட்டுக்கலாம். முட்டை மேலே அந்த மஞ்சக்கரு மேலே லைட்டாக கொஞ்சமாக பெப்பர் தூளும் போட்டுக்கலாம். பிளாண்டாக இல்லாமல் இருக்கும் உள்ள. ஓகே, ஸோ பாருங்க இந்த மாதிரி உப்பு பெப்பர் தூள் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக சோடா உப்பு மிக்ஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி
ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு எண்ணெய் சூடாகிடுச்சு. சுட்டியில் பால் ஊற்றிடலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது பாட்டுக்கு பால் ஊற்றினதுக்கப்புறம் வச்சுட்ருக்கட்டும். ஸோ எண்ணெய் சூடாகிடுச்சு. முதல்ல 4 பீஸ் முட்டையை போட்டுடலாம். சொல்லுவாங்க எண்ணெயில் போடுறப்ப ஜாக்கிரதையாக போடணும். இது கூட இப்போ ஒரு ப்ரெட் பீஸ் போடுறதுக்கு இறங்குச்சு. ப்ரெட்டையும் நல்லா எல்லா பக்கமும் போட்டார மாதிரி மாவுல டிப் பண்ணிட்டு போட்டுக்கலாம். இல்லைன்னா உள்ளே இருக்கிறது லீக் ஆகிடும். அடுப்பு கொஞ்சம் நல்லாவே சிம்மில் வச்சுக்கிறேன். ப்ரெட்டும் பாருங்கள் மெதுவாக திருப்பி போடலாம். பஜ்ஜி நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். ஏற்கனவே டிஷ்யூ போட்டு வச்சுருக்கேன். பேப்பர் போட்டு பிளேட்டு அதில் எடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் தனியாக எடுத்துடலாம். கட்டடத்துக்கு செங்கல் பூசுவாங்க அந்த மாதிரி 3 சைடும் நல்லா அப்ளை பண்ணிட்டு இதுக்கு தான் அந்த மாதிரி அகலமான பிளேட் வச்சுட்டோம்னா முக்கி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த இடம் வெந்துருச்சு, எடுத்துடலாம். ஸோ வாங்க எல்லாரும் சுட சுட பிரெட் பஜ்ஜி சாப்பிடலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகாமல் எடுக்கணும். அது இந்த பக்கம் அந்த பக்கம் ஆங்கிள் வச்சு எடுக்கிறதுக்குள்ள கலர் மாறிடுது. சரி, டக்குன்னு இதையும் போட்டு எடுத்துட்டு பசிக்குது. வாசனை வந்துருச்சுல. ஃபேவரட்டும் கூட பிரெட் பஜ்ஜி. அபிக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் சொல்லலாம், நான் வர்றப்பெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேன். நீயா ஏதாவது செஞ்சு செஞ்சு போட்டு வீடியோ போட்டு ஏற்படுத்திட்டு இருக்கேன் அப்படின்மா. அண்ணும் அதே தான் சொல்லுவாள். அண்ணுக்கு வந்து இட்லி அந்த மாதிரி தோசை, அவளுக்கு இந்த ஆயிலி ஸ்டப்ஸ் எல்லாம் பிடிக்காது. சாட் ஐட்டம்ஸில் பானிபூரி, தயிர்பூரி பிடிக்கும். ஒரு வீட்டில் 4 பேர் இருந்தால் 4 பேருக்கு 4 டைப்பான விருப்பம். என்ன பண்ணுறது சொல்லுங்கள். டெட்டுக்கு என்ன வேணும்? டெட்டும் சாப்பிட்டான் காலையிலே. இன்னைக்கு சாயங்காலமும் வாக்கிங் கூட்டு போனோம். 2 டைம் போனான்னா சீக்கிரம் பச்சிருச்சு போல். இல்லைன்னா இவர் சாப்பிடவே வரமாட்டார். 12 மணி 1 மணிக்கு நம்ம எப்படா வேலையை முடிச்சுட்டு உட்காரணும் அப்போ வந்து கேட்பான், என்ன உட்கார விடாமல். குண்டு பயிர் டேய் கால்கிட்ட வந்து உட்காந்துருக்கான். ஸோ அவ்வளோதான்,
சூப்பராக பஜ்ஜி போட்டு முடிச்சாச்சு. டேஸ்ட் பண்ண வேண்டியது தான். கெச்சப் வேணும்னா கெச்சப் கூட வச்சுக்கலாம், சட்னி வேண்டாம் அப்படின்னா. சுட்டியும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். முட்டை பஜ்ஜி சாப்பிட்டு ரொம்ப நாள் அது கடையில் தான் வாங்கியிருக்கேன். அடிக்கடி முட்டை பஜ்ஜிலாம் வீட்டில் பண்ண மாட்டேன். சூப்பராக இருக்குது. டேய் என்னடா பண்ணுறேன்? கைக்கு இருக்கிற துணி கீழே கட்டும்போது தூக்கிட்டு வந்தான். சிட்டு பிரெட் பஜ்ஜி உள்ள நல்லா ஸ்டஃபிங் வச்சு மேலேருந்து நல்லா புசு புசுன்னு நல்லா கொஞ்சம் பீட் பண்ணோம்னாலே சூப்பராக இதாகிடுவேன். உளுந்த வடையுமே கூட அப்படி தான். நான் அடிச்சுட்டு ஒன்று கையாலேயே அடிக்கணும், இல்லைன்னா ஹேண்ட் பிளெண்டர் வச்சு அடிச்சுட்டு இது பண்ணணும். நல்லா உள்ள ஏர் இன்கார்பரேட் பண்ணோம், சூப்பராக இருக்கும். சட்னி இது கூட நல்லா இருக்கு. சூப்பர். ஸோ எல்லாருக்கும் நல்லா ரியாலிட்டியில் செஞ்சு கொடுக்க முடியாது. ஹோப் நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள் பஜ்ஜிலாம் போட்டு முடிக்கிறதுக்குள்ள மூடமாவுக்கு ஒரு பக்கம் வெயிலும் வந்துடுச்சு, மழை நின்றுருக்கு. பட் ஓகே, கிளைமேட் ஜில்லு ஜில்லுன்னு இருக்கனால வெதரை பக்கோடா சட்னி எல்லாரோட இன்றைக்கி என்ஜாய் பண்ணுறேன். ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டவும் மறந்துடுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். லவ் யூ ஆல். பாய்.